வணக்கம். சற்றமுள்ள முக்கிய தகவல். தமிழகத்தில் அடுத்த 5 நாட்களுக்கு மழை பெய்ய வாய்ப்பு என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறப்பட்டுள்ளது. அதன்படி எந்தெந்த மாவட்டங்களில் இடிமின்னக்கூடிய கனமழை பெய்யக்கூடும், இன்று எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும், இளமை இப்போ நம்ம பிரீஃபாக பார்த்துலாம். மார்க்க ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு இதே போன்ற மழை பற்றி முக்கியமான விவரங்கள் உடனுக்குடன் தேவைனா நம்மளோட சேனலில் கீழே இருக்க ரெக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ, பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோ. அப்போ தான் நான் டெலிவரி போகிற வீடியோ உங்களுக்கு அவசரம். இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்டு ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் கிடச்சிருக்கு பாருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக அடுத்த 5 நாட்களுக்கு தென் தமிழ்நாடு மாவட்டத்தில் மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் கூறப்பட்டுள்ளது. அதன்படி கேரளா கடலோர பகுதியில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக நேற்று பிப்ரவரி மாதம் 21ஆம் தேதி தென் தமிழ்நாடு மாவட்டங்களில் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். அதேபோன்று இன்று பிப்ரவரி மாதம் 22ஆம் தேதியான இன்று மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் கோயம்புத்தூர், நீலகிரி, திருப்பூர், திண்டுக்கல், தேனி, விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஒரு இடங்கள் லேசா முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். வரும் 23ஆம் தேதியான நாளை தென் தமிழ்நாடு மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், புதுக்கோட்டை, திருச்சிராப்பள்ளி மற்றும் காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யும். வரும் 24ஆம் தேதி தென் தமிழ்நாடு கடலோர மாவட்டங்கள் மற்றும் தென்காசி மாவட்டத்திற்கு ஓரிடங்கள் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். வரும் 25ஆம் தேதியான அன்று தென் தமிழ்நாடு கடலோர மாவட்டங்கள், அதனையொட்டிய உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், புதுக்கோட்டை, கடலூர் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் ஆகிய பகுதியில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என தற்போது கூறப்பட்டு வருகின்றது. மூடுபனி எச்சரிக்கை. அடுத்த 24 மணி நேரத்துக்கு தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் ஆகிய பகுதியில் ஒரு சில இடங்கள் காலை வேளையில் லேசான பனிமூட்டம் காணப்படும். சென்னையை பொறுத்தவரை அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். காலை வேளையில் லேசான பனிமூட்டம் காணப்படும். அதிகபட்ச வெப்பநிலை 32 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலை 23 டிகிரி செல்சியஸ் இருக்கக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னை வானிலை ஆய்வு மையம். நன்றி, வணக்கம்.